நம்பிக்கையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை காண்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு துணை செய்கிற கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு முன்பாக கடந்து போகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கோணலை செவ்வையாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தடைகளை நீக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். நுகத்தடியை முறிக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்ஷடாய் சர்வ வல்லமை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் திறவுகோலை உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நானே வாசல் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்தை வென்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாதாளத்தை வென்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையில் காணப்படும் தடைகளை உடைத்தெறியும் உமது வல்லமை உள்ள சத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தடைகளை நீக்கி போடுகிற தேவனே, இன்றும் எங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு பகுதிகளிலும் காணப்படுகிற தடைகளை நீர் எங்களுக்கு முன்பாக சென்று அவற்றை நீக்கி போடுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்ற வார்த்தையின்படி என் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் யாவையும் உம்முடைய தயவினால் தாண்ட செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று வாக்கு பண்ணின தேவனே, இன்றும் என்னுடைய வாழ்க்கையில் நன்மையானவைகளை தடை செய்கிற கோணலாய் காணப்படும் எல்லா காரியங்களையும் நீர் செவ்வைப்படுத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் வெண்கல கதவுகள் போன்று தடையாய் நிற்கும் ஒவ்வொரு காரியங்களையும் நீர் உடைத்து நன்மையானவைகளை காண செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியாமல் இருப்பு தாழ்பாள்கள் போன்று தடையாய் நிற்கும் தடைக்கற்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் நீர் எனக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களையும் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மாறாவின் தண்ணீரை மதுரமாக்குபவரே, இன்றும் பற்பல தடைகளின் நிமித்தம் மாறா போன்று கசப்பாய் காணப்படும் எங்கள் வாழ்க்கையை மதுரமாக்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தடைகளை உடைத்தெறியும் தேவனே, இன்றும் எரிகோ கோட்டை போன்று எங்கள் வாழ்க்கையில் பெரியதாய் காணப்படும் தடைகளை நீ தகர்த்து போடுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பார்வோனை போல வாழ்க்கையில் முன்னேற விடாமல் தடையாய் காணப்படும் சில மனிதர்களை, பார்வோனையும் அவன் சேனையையும் சிவந்த சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்டது போல இன்றும் அவர்களின் திட்டங்களை நீர் கவிழ்த்து போடுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். செங்கடலை இரண்டாக பிளந்து இஸ்ரவேல் ஜனங்களை கடந்து போக செய்தவரே, இன்றும் எங்கள் வாழ்க்கையிலும் செங்கடல் போன்று தடையாக நிற்கும் ஒவ்வொரு தடைகளையும் நீர் மாற்றி நாங்கள் முன்னேறி செல்ல எங்களுக்கு வழியை உண்டு பண்ணுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வேலை ஸ்தலங்களில் காணப்படும் தடைகளை நீக்கி போட்டு எங்கள் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருப்பார்கள் என்ற வார்த்தையின்படி வீடு கட்டுவதற்கு தடையாய் நிற்கும் ஒவ்வொரு தடைகளையும் இன்று நீர் மாற்றி போடுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையின் பாதையில் தடையாய் இருக்கும் ஒவ்வொரு தடைகளையும் நீக்கி போட உம்முடைய வசனம் எங்கள் பாதைக்கு வெளிச்சமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் வாழ்க்கையில் காணப்படும் தடைகளுக்கு எதிராக எதிர்த்து நிற்கும் எனக்கு ஜெயத்தை தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மேலிருக்கும் தடைகள் நீங்கி நாங்கள் எழும்பி பிரகாசிக்க கிருபை செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தடைகளையும் மாற்றி சிறியவர்களாகிய எங்களை 1000 பலத்த ஜாதியுமாக்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அநேக நாட்களாய் தடைப்பட்டிருக்கும் காரியங்களை மாற்றி எங்கள் இருதயத்தை அதிசயப்பட்டு பூரிக்க செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீ தருகிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியாமல் எங்களை சிறைப்படுத்தி வைத்திருக்கும் தடைகளை நீ தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல திருப்புவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஆசீர்வாதங்களுக்கு தடையாக கட்டப்பட்டிருக்கும் துன்மார்க்கரின் கயிறுகளை நீர் அறுத்து போடுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுபவரே, இன்றும் அநேக தடைகளின் நிமித்தம் வறண்டு போய் காணப்படுகிற எங்கள் வாழ்க்கையை ஆவிக்குரிய மற்றும் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களினால் நிரப்புவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வாழ்க்கையில் தடைகளின் நிமித்தம் துயரப்பட்டிருக்கிற எங்களை சீர்படுத்தவும்
எங்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் தீரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தடைகளின் நிமித்தம் நெடுங்காலமாய் பாழாய் கிடக்கிற எங்கள் வாழ்க்கையை நீர் கட்டுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, தடைகளின் நிமித்தம் தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடக்கும் பாழான எங்கள் வாழ்க்கையை நீ தடைகளை மாற்றி போட்டு கட்டப்போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேற விடாமல் தடையாய் நிற்கும் எல்லாவற்றையும் மாற்றி எங்களை உம்முடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உம்முடைய கரத்தில் ராஜ முடியுமாய் வைக்கப் போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். குடும்பங்களில் சமாதானத்துக்கு எதிராக காணப்படும் தடைகளை உடைத்து போட்டு அழுகையின் சத்தத்தையும் கூக்குரலின் சத்தத்தையும் முற்றிலுமாக மாற்றி சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தை ஒரு நதியை போல பாயும்படி செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பெற பண்ணுகிறவராகிய நான் பெற செய்யாமல் இருப்பேனோ, பிரசவிக்க பண்ணுகிறவராகிய நான் பிரசவத்தை தடுப்பேனோ என்று வாக்கு பண்ணின தேவனே, இன்றும் கர்ப்ப கனியின் ஆசீர்வாதத்திற்கு தடையாக இருக்கும் ஒவ்வொரு தடைகளையும் நீர் மாற்றி போடுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளின் படிப்பிற்கு தடையாக நிற்கும் சோர்வுகளை மாற்றி போட்டு கல்விமானின் நாவை தந்தருள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வாழ்வின் முன்னேற்றத்திற்கு தடையாய் போராடி கொண்டிருக்கும் மனிதர்களை ஒன்றுமில்லாமல் இல்பொருளாக்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பலவிதமான தடைகளினால் வனாந்திரம் போல காணப்படும் எங்கள் வாழ்க்கையை செழிப்பான வயல்வெளியாக்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையில் காணப்படும் தடைகளை மாற்றி இளைப்பாறுதலை தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய மகிழ்ச்சியினால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக செய்கிற தேவனே, இன்றும் எங்கள் வாழ்க்கையில் காணப்படும் ஒவ்வொரு தடைகளையும் நன்மைகளாக மாற்றுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றுகிற தேவனே, இன்றும் எங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா தடைகளையும் ஆசீர்வாதமாக மாற்றப் போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொருவரின் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தடையாக காணப்படும் எல்லா தடைகளையும் மாற்றி எங்கள் சந்ததியின் மேல் ஆவியையும் சந்தானத்தின் மேல் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.